ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தை, இந்த சாயப்பா இப்போதே சத்தியம் பண்ணுறேன். இன்னும் சரியா 10 நிமிஷத்தில் நீ சற்றும் எதிர்பாராத அளவுக்கு ஒரு திடீர் மாற்றம் உன் வாழ்க்கையில் வந்து சேரும். உண்மையவே பேசக்கூடிய, நல்லதையே நினைக்கக்கூடிய உன் நல்ல மனசுக்காகவே உன் துயர அனைத்தையும் துரத்தி அடித்து உனக்கான இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் உன் கைகளில் ஒப்படைக்க போகிறேன். கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கை மிக அழகாக மாறும்படி நான் செய்கிறேன். கடல் அலைகள் எப்படி உள்வாங்கி போகுதோ அதே போல உன் கவலைகளும் உன்னை விட்டு பயந்து ஒதுங்கி போக தான் போகுது. நீ எப்போதும் தைரியமாக எதையும் எதிர்த்து நிற்கக்கூடிய துணிச்சலான பிள்ளையாக இருக்கணும் என் செல்லமே. கூடிய சீக்கிரம் உனக்கான நல்ல காலம் ஆரம்பிச்சிடும். கடமையை செய்யும் பொறுப்பான பிள்ளையாக பொறுமையாக நீ இருந்தாலே உனக்கான அனைத்தையும் சிறப்பாக நான் செஞ்சு கொடுப்பேன். உன் வாழ்க்கை துணை உனக்காகவே உன்னை நோக்கி அனுப்பப்பட்டவர். உனக்காக படைச்சு வச்சிருக்கேன் ஒருத்தரனா, அவர் எப்படி உனக்கு சரியில்லாத பொருத்தம் இல்லாதவராக உன்னை நோக்கி வந்து சேர்வார்? உன் குடும்பம், உன்னுடைய துணை எல்லாமே என்னால் உன்னை நோக்கி கொண்டு வரப்பட்டதுதான். அதனால அது எந்த விதத்திலும் உனக்கு தப்பான தேர்வாகவோ தவறான முடிவாகவோ இருக்காது. இப்போது இருக்க சூழ்நிலையை வச்சு இவங்க இப்படி அவங்க இப்படின்னு நீ தப்பாக யோசிக்க வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக இருந்தினா யாரை எப்படி மாற்றணுமோ அப்படி நானே மாற்றி அமைப்பேன் என் செல்லமே. உன்னுடைய உண்மையான அன்பை புரிஞ்சுக்கிட்டு நீ தான் எல்லாமே எனக்குன்னு அவங்களே சொல்லும் நிலையை கொண்டு வருவேன். எல்லாரும் உன் மனசை புரிஞ்சுக்காம உன்னை தப்பாகவே நினைக்கிறாங்க, உன் மனசை காயப்படுத்தும் விதத்திலேயே பேசுகிறாங்களேன்னு நீ வருத்தப்படாத. உன்னை புரிஞ்சுக்காதவங்ககிட்ட இருந்து நீ சற்று விலகி இருப்பது தான் உனக்கு நல்லது. மன அமைதியை இழந்து நிற்கும் உனக்கு இந்த சாயப்பா எப்போதும் துணையாக இருப்பேன். நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையும் நான் உனக்கு கொடுக்கிறேன் என் செல்லமே. உன்னை சுற்றி ஒன்றுமே இல்லாதது போலவும், உனக்காக யாருமே எதுவுமே செய்யாதது போலவும், உன்னை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடாதது போலவும், உனக்கு முக்கியத்துவம் கொடுக்காதது போலவும் தானே நீ தினமும் யோசிச்சுக்கிட்டு இருக்க. இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டும் விதமாக என் அருளால் உன்னை தூக்கி உயர்த்தி உனக்கான வெற்றியை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கிறேன். உன் பாதையில் இருக்கும் தடைகள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து உன் வாழ்க்கையில் மெல்ல மெல்ல புது ஒளி பரவும்படி செய்வேன் என் செல்லமே. நீ என் மேலே எத்தனை அன்போட பாசத்தோட பக்தியோடு இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். என்னை நம்பி வணங்கும் உனக்கு எல்லா காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். உனக்காகவும் நீ யாருக்காக வணங்குனியோ அவங்களுக்காகவும் நன்மைகளே நடக்கும்படி நான் செய்ய போகிறேன். உன் நம்பிக்கை நிச்சயம் ஜெயிக்கும். நீ வெற்றிகரமாக வாழத்தான் நான் உன் வாழ்க்கையில் உனக்கு பிறப்பை கொடுத்திருக்கிறேன் என் செல்லமே. நீ விதைச்ச நற்செயல்கள் எனும் விதைகள் தான் இப்போது விருட்சமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரம் நீ செஞ்ச நற்செயல்களும் நன்மைகளும் கனியாக உன் வாழ்க்கையை இனிமை அடைய செய்யும். என் கூட சேர்ந்து உன் வாழ்க்கையை ருசிக்க தயாராகு. உன் குடும்பம் இன்னும் இன்னும் சீரும் சிறப்புமாக பேரும் புகழுமாக வாழும்படி இந்த சாயப்பா உன்னை ஆசீர்வதிக்கிறேன். நீ வாழையைப் போல குலை தள்ளி தலைத்தோங்க போகிறாய் என் செல்லமே. உனக்காக அனைத்தையும் செஞ்சு கொடுக்க இந்த சாயப்பா இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்படாத. உன் வாழ்வில் இருக்கும் வறுமையும் ஏழ்மையும் துன்பமும் நீங்கி உன் வாழ்க்கையில் நன்மைகள் நடக்கும்படியும் முன்னேற்றம் உண்டாகும்படியும் நான் பார்த்துக்கிறேன். உன் வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படக்கூடிய சில மனிதர்கள் ஏதாவது என்னத்தையாவது உனக்கு எதிராக செய்யலாம்னு யோசிக்கலாம். ஆனால் என்னை மீறி யாரும் எந்த தீங்கும் துரோகமும் கெடுதலும் உனக்கு செய்ய நான் விடமாட்டேன் செல்லமே. என் அருளால் நிச்சயமாக நீ உயரத்தான் போற. மற்றவங்க சொல்லும் விமர்சனங்களே நீ காதில் வாங்கிக்காத. உன் நல்ல குணத்தையும் உன்னுடைய உண்மையான நல்ல மனசையும் அவங்க புரிஞ்சுக்காததால அதற்குரிய தண்டனையை அவங்க அனுபவிக்க போகிறாங்க. எந்த விதத்திலும் நீ குறையுள்ள வாழ்க்கையை வாழ மாட்ட. இந்த சாயப்பாவின் துணையோட நீ வெற்றிகரமாக வாழும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ நிம்மதியோட உன் பாதையிலே போனினா உனக்கு உண்மையாக நான் இருந்து இந்த உலகத்தில் வெற்றிகரமாக வாழ்வதற்கு வழிகாட்டுவேன். எப்போதும் நம்பிக்கையோடு இரு. என் அருளின் மூலமாக நான் உன்னால் ஜெயிக்க முடியும் என்று சொல்லமே. உன்னை விலக்கி வைக்க நினைப்பவர்களே கூடிய சீக்கிரம் உன் முன்னிலையில் தலை குனிஞ்சு போக போகிறாங்க. யார் உன்னை வேணான்னு நினச்சாங்களோ ஒதுக்கி வச்சாங்களோ அவங்க கண்ணு முன்னால் நான் உன்னை ஜெயிக்க வைக்கிறேன். நீ போகும் பாதை வெற்றி பாதையாக மாறும்படியும் உனக்கு இருக்கும் தடைகள் அனைத்தும் தகர்த்தெறியும்படியும் இந்த சாயப்பா உனக்கு துணையாக நிற்க போகிறேன்.
உன்னுடைய இலக்கை மட்டும் நேராக குறி வச்சுக்கிட்டு அதை அடைவதற்கான வேலைகளை செய்ய பழகு. எதையும் செய்ய முடியுன்ற தைரியமும் நம்பிக்கையும் உனக்கு இருக்கும்போது கண்டிப்பா உன் இலக்கை உன்னால் அடைஞ்சு நீ ஜெயிக்க முடியும் என் செல்லமே. அறிவும் ஆற்றலும் கொண்ட என் அன்பு பிள்ளையான உனக்காகவே இந்த சாயப்பா உன்னை ஆசீர்வதிச்சு உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும்படி செய்ய போறேன். என்னையே நம்பி வாழும் உனக்கு இனி எல்லா விதத்திலும் வெற்றிகள் வந்து சேரும். தெளிவான மனசோட தைரியமா இருந்தீனா வெற்றி மிக பெரிய அளவில் உனக்கு கிடைக்கும்படி நான் செய்வேன். உன் மனசுல உறுதி இருக்கட்டும். எந்த தடையும் உன்னை தடுத்து நிறுத்த முடியாது. இந்த சாயப்பா உனக்கு எதிராக இருக்கும் அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு உனக்கு சாதகமாக எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி செய்ய போறேன். என்னையே நினச்சி வணங்கி வாழ்ந்து வரும் உனக்கு இனி எந்த பயமும் தேவையில்லை. துணிச்சலை கொடுத்து உன் வாழ்க்கையில வெற்றி உண்டாகும்படி நான் செய்கிறேன். உன் வாழ்வில் இருக்கும் தடைகளை எல்லாம் தகர்த்தெறிந்து என் அருள் மூலமாக நீ வெற்றி பெறும்படியும் நான் செய்ய தான் போகிறேன். சோதனைகள் வந்தாலும் தளர்ந்து போகாதே. இந்த சாயப்பா உன் பக்கத்திலேயே இருக்கும்போது தோல்வி கூட வெற்றிக்கான வழியாக மாறும் என் செல்லமே. தோல்வியை தாண்டி நீ வெற்றி பெறுவதற்கான நல்வழிகளை எல்லாம் இந்த சாயப்பா நான் உனக்கு காட்ட போகிறேன். வாழ்க்கை எவ்வளவு உனக்கு கஷ்டங்களை கொடுக்குதோ அதே அளவுக்கு நல்ல சந்தர்ப்பங்களையும் கொடுக்கும். இழந்ததை நினச்சி கவலைப்படாம இனி வரும் ஒவ்வொரு நொடியும் உனக்கானதுன்னு புரிஞ்சுக்கோ. எல்லா வழிகளையும் வேதனைகளையும் மறந்து சந்தோஷமாக வாழ தயாராகு. உன்னை சுற்றி இருக்கவங்க என்ன சொன்னாலும் எப்படி நடந்துக்கிட்டாலும் அதை பற்றி நீ கவலைப்படாத. உனக்கு மன அமைதியை கொடுத்து உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி உண்டாகும்படி இந்த சாயப்பா நான் பார்த்துக்கிறேன். இந்த உலகம் எப்போதுமே மனிதனின் ஆசைகளை தூண்டி விடுவதாகவே படைக்கப்பட்டுள்ளது. நீ பார்க்குற விஷயங்கள் மீதெல்லாம் உனக்கு ஆசை வரும். அதை போல வாழணும், அவங்கள போல வாழணும், இதை வாங்கணும், அதை வாங்கணும்னு உனக்கு எவ்வளவு ஆசைகள் வரலாம். ஆனால் எந்த ஆசைக்கும் நீ அடிமையாகிவிடக்கூடாது என் செல்லமே. ஆசைகள் அளவோடு இருக்கும்படி பார்த்துக்கோ. எல்லாத்தையும் ரசிக்கணுமே தவிர எதுக்கும் அடிமையாக மாறிடக்கூடாது. ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஆசைகள் தான் பெரும்பாலும் வழியை விதைக்கிறது. அந்த வழிகளை எல்லாம் அறுவடை செஞ்சுட்டு உனக்கு வேண்டியதை பெற்றுக்கொள்ள தயாராகு. உனக்கு வேண்டிய அனைத்தையும் நீ எதிர்பார்க்குற அனைத்தையும் இந்த சாயப்பா நிச்சயமாக உனக்கு கொடுப்பேன். உன் மனசுக்கு பிடிச்ச விஷயங்களில் நேரம் செலவிடு. நிதானமாக முடிவிடு. வாழ்க்கை ஒன்றும் ஓட்டப்பந்தயம் இல்லை. உன் எதிர்காலத்தை நீதான் நிர்ணயம் செய்ய முடியும். நீ செய்கிற ஒவ்வொரு விஷயமும், நீ செய்கிற ஒவ்வொரு காரியமும் கண்டிப்பாக என் ஆசீர்வாதத்தோட உனக்கான வெற்றியாக மாறும்படி நான் செய்வேன் என் செல்லவே. எந்த உறவு உன்னை அவமானப்படுத்துச்சோ, எந்த உறவு உன்னை ஏளனமாக இலக்காரமாக பேசிச்சோ, அவங்க கண்ணு முன்பாக நீ நல்லபடியாக வாழதான் போகிற. அவங்களே வாயடைச்சு போகும்படியும் மூக்கில் விரலை வச்சு வியந்து பார்க்கும்படியும் நீ விரும்படி நான் செய்வேன். அவங்களே தானாக உன்னை தேடி வந்து உன் கூடவே இருந்து நீ சொல்கிறதெல்லாம் சரின்னு சொல்ல தான் போகிறாங்க. நம்பிக்கையோடு இருந்தீனா உனக்கான நல்லது அனைத்தையும் நான் நடத்தி கொடுப்பேன்னு செல்லமே. உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துயரங்களை நினச்சி நீ கவலைப்பட வேணாம். நீ தோற்று போயிட்டதாக நீயே முடிவு செய்யாதே. நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. கண்டிப்பாக உன்னால் முடியும். எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும். நீ விதைத்த நற்செயல்கள் என விதைகள் விருட்சமாக வளர்வதற்கான நேரம் வந்துடுச்சு. எல்லா விஷயங்களிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படியும் எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படியும் இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருப்பேன். என் ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் துணையாக இருக்கும் என் செல்லமே. உன் குடும்பம் எப்போதும் சீரும் சிறப்போடு வாழ இந்த சாயப்பா என் ஆசீர்வாதத்தை உனக்கு கொடுத்து வாழையைப் போல உன்னை குலை தள்ளி தலை தோங்க செய்வேன். என்னை வணங்கும் உனக்கு இனி எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்ய போகிறேன்.